ரசம் மிக மிக முக்கியமான ஒரு பொருள். நம்ம கிட்ட இருக்க உணவுகள்ல ஆக சிறப்பு தமிழ் உணவுகள் எதுன்னு கேட்டீங்கன்னா ரசம் தான் சொல்லுவோம். ரசம்ல பல சுவை இருக்கு. நம்ம ரசம்ங்கிற விஷயத்த முதல்ல கொடுக்க மாட்டோம். உணவுக்கு நடுவில் இடையில முதல்ல இனிப்பு சாப்பிட்டுருக்கோம், தலை தித்திப்பு, அதுக்கப்புறம் நல்ல குழம்பு, காய், கீரைன்னு எல்லாம் சாப்பிட்டுருக்கோம். அதை செரிப்பதற்காக மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி, எலுமிச்சை எல்லாம் போட்டு ரசம்.